वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा साक्षात हनुमान तुम्ही श्रीराम किंकरा तुम्ही केन चांदीबे तारे சரண கமலா. யாரு யாருக்கு கிளாஸ் மேனேஜ் பண்ண போறீங்களோ அவங்க படிங்க ஃபர்ஸ்ட். 158 மாதாஜி. ஓகே ஓகே நோ ப்ராப்ளம். இப்போ யார் கிளாஸ் இன்னைக்கு மேனேஜ் பண்ண போறீங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் படிங்க. யார் கிளாஸ் மேனேஜ் பண்ண போறீங்க? हरे कृष्णा। ताबे वासुदेव प्रभु करिया लिंगना तारे गुण काहे हना सहस्र बदना। हरे कृष्णा माताजी நான் படிக்கிறேன் மாதாஜி. ताबे वासुदेवे प्रभु करी आलिंगन तारा गुण कगे अजा सहस्र बदना. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வாசுதேவ தத்தரை ஆலிங்கனம் செய்து 1000 வாய்கள் உடையவரைப் போல அவரது பெருமைகளை பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பேசிக்கலி எதை தொடர்ந்து அவர் அந்த டாபிக் நம்ம என்ன டாபிக் நேத்து வரைக்கும் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பேசணும்? கிருஷ்ண பக்தரா வர்றதுக்காக சைதன்யர் முராரி குப்தா கதை. இப்ப வாசுதேவ தத்தா நியூ டாபிக் நம்ம என்டர் பண்றோம் ரைட். அவர் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறார். வாசுதேவ தத்தா யாரு? அவருக்கு என்ன எப்படி தெரியும் வாசுதேவ தத்தா சைத்தன்யாவுக்கு? ராமானந்தராயர் இல்ல சம்பந்தமே இல்ல ரெண்டு பேருக்கும். கிருஷ்ணரை பற்றி பாடிக்கிட்டே இருப்பார் மாதாஜி. இல்ல அது வக்ரேஸ்வரா பண்டிட். ஓ ஓகே மாதாஜி. வாசுதேவ தத்தா யாரு? முராரி தத்தா சாரி முகுந்த தத்தாவோட பிரதர். முகுந்த தத்தா யாரு? முகுந்த தத்தா அவருடைய கிளாஸ்மேட் மாதாஜி. ஹரி போல் வெரி நைஸ் புஷ்பா மாதாஜி. அவரோட கிளாஸ்மேட்டோட அண்ணா. ஆனா வாசுதேவ தத்தா வெரி எக்ஸால்டட் என்ற கதை தான் சொல்ல போறாரு. அதுதான் சொல்றாரு. அவருக்கு 1000 வாய் இருக்குன்னா என்ன, அவரோட புகழ் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு. நிஜ குண சுனிததா மணிலாக பானா நிவதினா கரே பிரபு சரண தரியா. மல்லிகா மாதாஜி படிங்க மாதாஜி. இந்த மாதாஜி இல்ல இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஓகே. நிஜ குண சுனிதத்தா மணில லஜபானா நிவேதன கரே பிரபுரா சரண தாரியா. ஸ்கிரீன் கொஞ்சம் மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் ஓகே.
நோ ப்ராப்ளம். When Chaitanya Mahaprabhu glorified him, Vasudeva Datta immediately became very much embraced and shy, எம்பாரஸ்ட். embarrassed and shy. He then submitted himself, touching the Lord's lotus feet. Hare Krishna Mataji. எம்ப்ரேஸ்டனா கட்டி பிடிக்கிறது, எம்பாரஸ்டனா ரொம்ப ஒரு நம்மளுக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருக்கும் இல்லையா? யாராவது இப்போ அனுமானுக்கு வந்து ராமர் கட்டி பிடிச்சா ஒரு மாதிரி பயங்கர அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுவார். அந்த மாதிரி சுச்சுவேஷன், ரைட்? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி இவரை புகழ்ந்தா வந்து நம்ம எல்லாம் புகழ்ந்தா நம்ம காலர் தூக்கி வச்சுப்போம். அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு. ஜெகதாரி தே பிரபு தோமார அவதாரா மோரா நிவேதன ஏகா கர அங்கீகாரா. பிரேமா மாதாஜி படிங்க மாதாஜி. யாரு? பிரேமா மாதாஜி மாதாஜி. நீங்கதான். जगद्धारी ते प्रभु तुम्हारे अवतारा मोरा निवेदन ஏக கரக அங்கீகாரா. வாசுதேவ தத்தர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் கூறினார், அன்புள்ள பிரபுவே, எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களையும் விடுவிப்பதற்காக நீங்கள் அவதரித்துள்ளீர். என்னுடைய கோரிக்கை ஒன்றினை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பாத்தீங்களா, இப்பதான் அவ்வளவு எக்ஸால்டட் சொல்றாரு. இப்ப அதுக்குள்ள இவர் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குன்னு. இது கரெக்டா? இப்பதான் நம்ம உரிமை இருக்கு, உரிமையோட சொல்றாரு மாதாஜி. உரிமையோட நான் கூட உரிமையோட கிருஷ்ணா எனக்கு ஒரு 4 பங்களா வேணும்னு உரிமையோட கேக்குறேன். கரெக்டா? கேட்கறதான் கேட்கணும் மாதாஜி. உடனே பார்த்த உடனே ஏதாவது ஒண்ணு கேட்க முடியுமா ஒருத்தரை? முடியாது. இப்போ பழகிச்சு, எனக்கு ரொம்ப நல்லா பழகிச்சு. எனக்கு நான் ரொம்ப வருஷமா பழகி இருக்கேன் கிருஷ்ணரோட. சோ நான் அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு பங்களா ஒரு 4 கொடுங்க, அப்படி அட்லீஸ்ட் 1ஆவது கொடுங்கன்னு கேக்குறேன். கரெக்டா? ரொம்ப பௌதிகத்துல கேக்குறோம் மாதாஜி. ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப ஆன்மீகத்துல கேட்கிறாரு. சோ அவர் என்ன கேக்குறாரு அப்படின்னு பாக்கலாம். ஓகே. கரித சமர்த்தா துமி ஹாயோதயா மாயா துமி மன கரிதா பே அனாயா சேஹயா. வைத்தியநாதன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி 2 பேர் சொல்லுங்க. மாதாஜி. அப்ப வந்து ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 161. ஹரே கிருஷ்ணா. ஒரே செகண்ட் பக்கம் மாத்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருத் கரிதே சமர்த துமி ஹவோதய தயாமயா துமி மன கரதபே அனாயாசஹயா. எம்பெருமானே, கருணையின் வடிவே, நீங்கள் விரும்பியதை நிறைவேற்றும் திறன் படைத்தவர். நீங்கள் விரும்பினால் எதை வேண்டுமானாலும் சிரமமின்றி செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு, நீங்க ரொம்ப ஈஸி, நீங்க ரொம்ப கருணையாரு, நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு செகண்ட்ல நீங்க பண்ணிடலாம் அப்படின்னு. என்ன பண்ணிடலாம் அப்படின்னு? ரைட். சோ பேசிக்கலி என்ன ஓகே. ஜீவேரா துக்க தேகி மோரா ஹிருதய பீதரே சர்வ ஜீவேரா பாப பிரபு தேஹ மோர ஷீரே. கலாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी। जीवेरा दुष्का के देखी मोरा हृदय पितारे सर्व जीवेरा பாப பிரபு தேகா மோரா சீரே. மொழிபெயர்ப்பு. என் ஆண்டவரை, கத்துண்ட ஆத்மாக்கள் அனைவரின் துன்பங்களையும் கண்டு என் இதயம் உடைகிறது. எனவே அவர்களின் பாவ வாழ்க்கையின் கர்மாவை என் தலையில் மாற்றும்படி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ இப்போ மாதாஜி. தெரியுதா அவர் ஏன் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்றாரு? ஹரி ஹரி. சோ நம்ம வந்து அதே மாதிரி நம்ம யாராவது ரெடியா இந்த மாதிரி எல்லாரோட கர்மங்களும் என் தலையில நான் ஏத்துக்கிறேன், யாராவது ரெடியா இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா ஏத்துக்கலாம். ஏத்துக்கிறீங்களா? நான் இல்லப்பா. நீங்க எல்லாம் ஏத்துக்கிறதா இருந்தா வெரி குட். மாதாஜி, நம்மள ஏத்துக்கிறதே நம்ம கஷ்டப்படுறோம். ஏத்துக்க முடியல. நம்ம ஏத்துக்கிறதே நம்ம கஷ்டப்படுறோம். நம்மள ஏத்துக்கிறது ஏன்னா வார்த்தையால சொல்லலாம். கடவுள் நம்ம கூடவே இருப்பாருல்ல மாதாஜி, அதனால அந்த நம்பிக்கையில நம்ம ஏத்துக்கலாம் மாதாஜி. ஏத்துக்கலாம்ன்றது வேற, ஏத்துப்போமா அப்படின்னு ஒரு பேப்பர்ல டெய்லி போய் நான் எல்லாரோட பாவத்தை எழுதுங்கன்னு நீங்க ஒரு நாள் எழுதுங்க. ஓகே, அடுத்த நாள் நம்ம சிக்கானோம்னா, ஆண்டவனே நான் ஏன் சிக்கானேன், அதாவது உன்னோட பாவம், நீ பக்கத்து வீட்டுக்காரன் அவ்வளவு பாவம் பண்ணிருக்கான், அதனாலதான் நான் உன்னை படுத்தையில வச்சுட்டேன் அப்படின்னா ஒத்துப்போமா? ஹே அப்படி நான் மீன் பண்ணல சொல்லுவோமா இல்லையா? உண்மையா சொல்லுங்க. ஏத்துக்கிறதே நம்ம கஷ்டப்படுறோம்.
நம்மள்தான் ஹரே எடுத்துக்கிறது. கிருஷ்ணா மாதாஜி. வேறவங்க என்ன ஏத்துக்கிறதா சர்வகுரு இருந்தா நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிடுவோம் இல்லையா மாதாஜி? வேற யாராவது ஏத்துக்கிற ஏத்துக்கிற மாதிரி இருந்தா நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணிடுவோம் இல்லையா பண்ண மாதாஜி? மாட்டோம் பிரபு. எதுக்குன்னா நீங்க வெரி நைஸ் பாயிண்ட். இப்போ வந்து தீட்சை எடுத்த எல்லாருமே பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் பிரீச் பண்ணா குருவை போய் சார்வோம் அப்படின்னு சொல்லி இருக்கு, ரைட்? அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கோசரம் இனிஷியேட் ஆனவங்க எல்லாம் நிறைய பாவம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ள பண்ண வந்து அவங்க மாட்டோம். அந்த புனித ஸ்டேட்ல வந்துருவாங்க. பட் பிரபு நீங்க சொன்னது கரெக்ட். பட் யார் ஏத்துப்பாங்கன்னு தெரியாதுல்ல. இப்போ நான் வந்து எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்றது வந்து தெரிஞ்சா ஓகே. நான் மினிஸ்டரோட குழந்தையா இருந்தா நான் வந்து பிரைப் கொடுத்து பாஸ் ஆவேன்னு தெரியும். நான் மினிஸ்டர் பையன் ஃப்ரெண்டா இருந்தா நான் ஷூரா தெரியாது. கொடுத்து அவன்டி பாஸ் ஆயிட்டா நான் ஃபெயில் ஆயிட்டானா, அதனால நான் சேஃபா படிப்பேன்ல ஜென்ரலா. சோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாசுதேவ தத்தா வருவாரான்னு நம்மளுக்கு தெரியாது. சோ நம்ம அவர் ஒன்னும் அனௌன்ஸ் பண்ண போறது இல்லை நான் எடுக்கிறேன்னு. அவர் ஆமா சைத்தன்யா கிட்ட சீக்கிரட்டா தான் பேசுறாரு. உங்களை மாதிரி மாதாஜி. புத்திசாலி யாராவது நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோட கஷ்டத்தை வேணா நம்ம ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருப்போம். எல்லாரோட கஷ்டத்தையும் ஏத்துக்க தயாரா இருக்க மாட்டோம். குடும்பத்துல அதுவே இருக்கிறவங்களோட கொஞ்சம் பாவம் கூட கஷ்டம்தான் மாதாஜி. மாதாஜி. அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான் மாதாஜி. குடும்பத்துல இருக்கவங்க விஜயகுமாரி கஷ்டங்கள் மாதாஜி சொன்னதுதான் கரெக்ட். அதுவே கொஞ்சம் ஆமா கஷ்டம்தான். மாதாஜி. ஆனா எத்தனை ஆனா பேரு நான் ஹரே சின்ன கிருஷ்ணா. பிள்ளையா இருக்கும்போது மாத்தாச்சு எங்க அப்பா அம்மாவுக்கு மேல அவ்வளவு பாசம். என் அம்மாட்ட படுற கஷ்டத்தெல்லாம் எனக்கு கொடுன்னு நான் சாமிகிட்ட கேட்டிருக்கேன் சின்ன குழந்தைல. வெரி ஸ்வீட். இது வந்து சின்ன குழந்தையில கேட்கலாம், நீங்க எக்ஸப்ஷனலா இருக்கான். பட் முக்கால்வாசி பேர் எடுத்துக்கோங்களேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்மளே எடுத்துக்கோங்க. அந்த மல்லிகா மாதாஜி சொன்னதே எடுக்கிறேன். இப்போ ஒரு சின்ன குழந்தையில வந்து நான் ஒரு 10 வயசு 5 வயசுல இருக்கச்சு அம்மான்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ அப்ப வந்து அம்மாக்கு உடம்பு சரியால அப்படின்னு ஒரு கிட்னியே ஃபெயிலியர் வச்சுக்கோங்களேன், நம்ம ரெடியா நான் கொடுக்கறதுக்கு இருப்பேன்னு. அதுவே 20 வயசுல கொடுக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் திங்க் பண்ணுவோம். இதுவே 40 வயசுல நம்ம கொடுக்கலாமா, அப்போ 50 70 வயசுனா நம்ம திங்க் பண்ணுவோம். ஐயோ நம்மளே 40 வயசு ஆயிடுச்சு, அம்மா 70. நம்ம இன்னும் 50 வயசு ஆயிட்டு அம்மாக்கு 80 வயசுனா என்ன நினைப்போம்? அம்மா எப்படி இருந்தாலும் 2 வருஷத்துல போறாங்க, நம்ம வந்து என்ன ஆகும் இப்படி நினைப்போம். வெளியில சொல்றோமோ இல்லையோ நம்ம கண்டிப்பா நினைப்போம். திங்க் பண்ணுங்க. சரி அம்மா கூட விடுங்க. அவங்க எஸ் அவங்க மாதாஜி. இல்லைன்னா நம்ம உயிரே போயிடும். அவங்க இல்லைன்னா நம்ம உயிரே போயிடுங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிருக்கோம். பட் இப்ப அவங்க இல்லாம நம்ம இருக்கோம். எக்ஸலென்ட் பிரபு, வெரி ட்ரூ. இது வந்து அம்மாக்கு நான் சொல்லல, ஸ்பௌஸுக்கும் அப்ளிகபிள். கல்யாணம் ஆன யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் 1 இயர் 2 இயர்ல நம்மளுக்கு என்ன தோணும்? அச்சோ நம்ம இல்லைன்னா யார் வேணா ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ சூசைட் பண்ணிப்பாங்க அப்படின்னு. இப்போ வந்து என்னன்னா ஹஸ்பண்ட் இறந்து இல்ல மனைவி இறந்து வித்தின் 1 இயர் கல்யாணமே நடக்குது. கரெக்டா? இது பாக்குறோம். இதுதான் உண்மை. ஓகே, ஏன்னா இதுதான் நிஜமா நடக்கிறது. இது இமீடியட்டா யாராவது கேட்பீங்க, மாதாஜி அப்படிதானே மாதாஜி இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். நான் இல்லைன்னு சொல்ல. பட் இது சரி, இவ்ளோ பேசுறவங்க நம்ம கொஞ்சம் ட்விஸ்ட் வைக்கலாம். இதே நம்ம வந்து நம்ம மகனுக்கோ மகளுக்கோனா மல்லிகா மாதாஜி சொன்னது சாட்சாத் உண்மை. இமீடியட்டா நம்ம வந்து 70 80 வயசா இருந்தாலும் கிட்னியை நான் ஹார்ட் கூட எடுத்து கொடுப்போம். கரெக்டா? இதுவே ஆமா நம்ம மாதாஜி. மகன் மருமகன் ஆனா கொடுப்போமா? அது முடியாது. ஆனா மகள்னா நிச்சயமா கொடுப்போம் மாதாஜி. வெரி நைஸ், ரைட்? இதுவே மருமகளா இருந்தாலும் கூட கொடுக்க மாட்டோம். என்னதான் வந்து யுவர் மை டாட்டர், யுவர் மை சன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, ரைட்? அந்த மூமெண்ட்டுக்கு ஃபீல் பண்ணுவோம். இல்லைன்னு சொல்ல, நம்ம பொய் சொல்றோம் நான் சொல்லல. ஆனா நான் ஆக்சுவலா பார்த்தா தெர் இஸ் a டிஃபரன்ஸ் பிட்வீன் என்னோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் லெசன். எனக்கு வந்து என்னோட கசின் சிஸ்டர் சொன்னா, எங்க அம்மாவோட, அதாவது என்னோட மாமா பொண்ணு, அவதான் ஃபர்ஸ்ட் சொன்னா, ஒன்னு தெரிஞ்சுக்கோ, உன்னோட பிரதர் இன் லா எப்பவுமே பிரதர் ஆக முடியாது, உன் சிஸ்டர் இன் லா எப்பவுமே சிஸ்டர் ஆக முடியாது, உன் மதர் இன் லா எப்பவுமே மதர் ஆக முடியாது அன்ற பாவத்துல நீ எடுத்து வேணாம். எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மதர் இன் லாவை அம்மாவா நினை, சிஸ்டர் இன் லாவை சிஸ்டரா நினை. இவ ஏன் இப்படி சொன்னா அப்படின்றது எனக்கு புரியல. ஆனா அப்புறமா எனக்கு புரிஞ்சுச்சு என்னன்னா, அவன் மீன் பண்ணது என்னன்னா, நம்ம வந்து ஒரு தங்கையோடயோ அக்காவோடயோ இருக்கிற உரிமையை எடுத்துக்கொள்ள கூடாது. ஒரு தாய் கிட்ட இருக்கிற அந்த பிரேமையை எதிர்பார்க்க கூடாது. என்னதான் இருந்தாலும் ஒரு லைன் இருக்கும். நம்ம 1000 சொல்லலாம். இப்ப என்னோட ஃப்ரெண்டு கூட எடுத்தீங்கன்னா, என் அம்மாவை விட என் அத்தை தாயா எனக்கு எல்லாம் வேலை செய்வா அப்படின்னுவாங்க. அதுவா இருந்தாலும் அவளோட நேச்சுரல்ல வந்து அம்மாக்கு தான் போகும், ரைட்? இது வந்து நம்ம பார்த்திருக்கோம், நம்ம உணர்ந்தும் இருக்கோம். இப்ப வந்து அம்மா எவ்வளோ திட்டிட்டே இருந்தா கூட எதிர்பார்த்தாலும் அது நம்மளுக்கு கிடைக்கிறது இல்ல. எதிர்பார்த்தாலும் எதிர்பார்த்தாலும் அது கிடைக்காது. கிடைக்கிறது இல்ல. கரெக்ட். கிடைக்கிறது. எதிர்பார்த்தாலும் கிடைக்காது. கிடைச்சாலும் நம்ம மனசு பார்த்துக்கோங்களேன், எப்பவுமே பேக்கேஜ் அன்மை. லவ்ன்றது வந்து பேக்கேஜ். இப்ப வந்து நிறைய பேர் வந்து ரெண்டுமே சொல்லியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்கறச்சே வந்து என்னையே கேட்டிருக்காங்க, எப்படி பிரபு வந்து உங்களை பேர் வச்சு கூட கூப்பிடுறாங்க அப்படின்னு, எப்படி பிரபு அவ்வளவு உரிமையா கூப்பிடுறாங்கன்னு. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றீங்க, பிரபு இவ்வளவு திட்டுறாரு எப்படிதான் நீங்க தாங்கிட்டு இருக்கீங்கன்னு. எதுக்குன்னா ரெண்டுமே வந்து பேக்கேஜ். அப்ரிசியேஷன் ஒண்டி கிடைக்காது, ரைட்? இப்போ வந்து திட்டம் ஒண்டி கிடைக்காது, இப்பவுமே பேக்கேஜ். இது வந்து திட்டம் வந்து என்னை சார்ந்ததானா இல்லாம கூட இருக்கலாம். இப்போ தானிஷ் மேம் என்கிட்ட கூட நிறைய தடவை இது அடிக்கடி சொல்லுவாங்க. இப்பனா நாங்கெல்லாம் வந்து லான்ச் போயிருந்தோம், ரைட்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட் நம்ம டிபார்ட்மெண்ட் ஒத்துமையா
வந்து லாஜிஸ்டிக்ஸ் பாத்துக்கிறது. அது ரொம்ப பெர்ஃபெக்ட்டா மோகன்தாஸ் பிரபு இங்க இருந்து ஆர்கனைஸ் பண்ணாரு. அங்க இருந்து எல்லாம் கோஆர்டினேட் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் நம்மள சேலஞ்ச் இருக்கும், நான் அதை சொல்ல. பட் நம்ம வேலையில வந்து எந்த டிவோட்டியுமே பின்வாங்கல. அப்படி இல்ல இருக்கச்சே கிச்சன் சேவை வந்து ஹிந்தி டிபார்ட்மெண்ட் பாத்துக்குச்சு. இப்போ அவங்க வந்து எதுக்கு கிச்சன் சேவை கொடுத்தாங்கன்னா, அவங்களுக்கு 100க்கு மேல டிவோட்டிஸ் இருக்காங்க. அது ரொம்ப பெரிய வேலை, ரைட்? நிறைய ஐட்டம்ஸ் குக் பண்ணணும், நிறைய இடம் வரணும்னு. ஆனா நம்ம போன அந்த முந்தி நாள் வந்து பாத்தீங்கன்னா, கிச்சன் வந்து நாங்க போய் ஹெல்ப் பண்ணோம். இன்ஃபேக்ட் எல்லாருமே இருந்தாங்க. ரேவதி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, ஃபுல் டீம், இங்க ஜெயந்தி எல்லாரையும் இழுத்துட்டு போய் பண்ணோம். ஓகே. அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹிந்தி டிபார்ட்மெண்ட் வந்த உடனே நாங்க சரி அவங்க தானே பண்ணணும்னு வெளில வந்தோம். அப்போ எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு, ஹால்ல எல்லாரும் முன்னாடி வந்து நாமனிஷ்ட பிரபு செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. புடிச்சு பயங்கரமா விட்டாரு. என்னன்னா அவர் கேட்டது என்னன்னா, கிருஷ்ணருக்கு வந்து 5 அதாவது யூஸ்வலா ஒரு நம்பர் இருக்குமா பிரபு, இவ்வளவு பண்ணணும்னு. 5 தான். இது தப்பா உனக்கு தெரியலையா? எப்படி நீ 5 டிபெண்ட் பண்ண முடியும்? இது எப்படி அப்படின்னா, சாரி பிரபு அப்படின்னு. அப்போ தாட்சி மேம், நம்மளுக்கு சம்மந்தமே இல்லையேமா, ஏன் பழிய எடுத்துக்கிற அப்படின்னு. இப்போ ஏன் நான் சொல்றேன்னா, இது பழிய எடுத்துக்கிறது இல்லை, இது அவருக்கு தெரியாது, அவர் கண்டிப்பா தெரியும். நம்ம அவர் தான் உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணாரு. ஆனா அந்த மூமெண்ட்டுக்கு என்ன அப்படின்னா, 2 விஷயம். அவர் சொன்னதுல நம்ம எல்லாருமே இன்வால்வ். ஏன்னா நாங்க எல்லாருமே கோயில்ல இருந்தோம், ரைட்? 5 ஐட்டம் தான் வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாம இருந்தா கூட, வந்த அப்புறமாவது நாங்க போய் அட்டன் பண்ணோமா? பண்ணல. சோ டைரக்ட்லி நாங்க ரெஸ்பான்சிபிளானா இல்ல, ஆனா இன்டைரக்ட்லி நாங்க ரெஸ்பான்சிபிளானா எஸ் ஆர் நோவா? எஸ் மாதாஜி. ரைட். ஒவ்வொருத்தரும். அதனால தான் நம்ம தானிஷ் மேம் சொன்னதும் உண்மை, ரைட்? ஆனா பிரபு கேட்டது 5 ஐட்டம் தான் கிருஷ்ணருக்கு வந்ததேன்னு அவர் எதுல சொன்னாரு? வருத்தத்துல. இது வந்து நம்ம வந்து ஆர்கியூம் பண்ணலாம், பிரபு ஏன் என்ன புரிஞ்சுங்க, எனக்கு சம்மந்தமே இல்ல. பாயிண்ட் அது இல்ல. அவரோட வருத்தத்தை அவர் தெரிவிக்கிறாரு. அவர் அந்த டைம்ல நான் இப்படி என்ன பார்த்தேன்னா, யார் வேணா இருக்கலாம், பட் நீ கொஞ்சமாவது சூப்பர்வைஸ் பண்ணி இருக்கலாமே அப்படின்ற சொல்ற அந்த எதிர்பார்ப்பு அவருக்கு 100% கரெக்ட், ரைட்? அதனால அந்த பாவத்துலதான் நாங்க எடுத்துட்டோம். அடுத்த தடவை லிட்டரலி பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதி மாதாஜி அண்ட் மல்லிகா மாதாஜி வாட்ச்மேன் வேலை செஞ்சாங்க. லிட்டரலி வாட்ச்மேன். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வெளில போய் நின்றுட்டு ரேவதி மாதாஜி பாஷைக்கு டிரான்ஸ்லேஷனும், மல்லிகா மாதாஜி அந்த பவுன்சர் சொல்லுவோம், ரைட்? ஒரு பார்ல யாராவது பிரச்சனை பண்ணா அவங்கள உடைக்கிறதுக்கே ஒரு ஆள், அந்த மாதிரி லிட்டரலி அவங்க அந்த மாதிரி போய் ஒரு எல்லா சேவையும் செஞ்சுட்டு குடுன்னு அந்த சேவை பண்ற டைம் போயிட்டு ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு. அதனால கிச்சன் இது ஏன் நான் சொல்றேன்னா பிரபு, சில தடவை வந்து நம்ம 2மே சேர்ந்துதான் வரும், திட்டுறதும் உரிமையும் இதுவும். அந்த மாதிரி எதுக்கு இந்த மெயின் ட்ராக் டி ட்ராக் ஆச்சுன்னா, நம்ம வந்து எதுவா இருந்தாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கோமா அப்படின்ற டாபிக் வருது பாத்தீங்கன்னா, ஜென்ரலா பெரும்பாலும் பண்ண மாட்டோம், ரைட்? மல்லிகா மாதாஜி வந்து அம்மாக்கு ஒத்துக்கிறான்னா அவ்வளவு பிரியம் அவங்களுக்கு அவங்க அம்மா மேல. அதனால அவங்க அம்மாவையும் அவங்க எக்ஸ்டெண்டட் செல்ஃப், பசங்களையும் எக்ஸ்டெண்டட் செல்ஃப். ஆனா டாட்டர் எல்லாம் என்னதான் நம்ம பேச்சுல சொல்றோமே தவிர நடத்தல நம்ம பண்ண மாட்டோம். மிஞ்சி போனான்னு சொல்லுவோம், நான் ஏன் பண்ணணும், அவங்க அம்மா தான் பண்ணணும் அப்படின்ற பிலாசபி பேசுவோம் நம்ம. உண்மையில அவங்களுக்கு அம்மாவே இல்லைனாலும் அது என்ன, நம்ம ட்ரை பண்றோம், நானும் பெஸ்ட் ட்ரை பண்றேன், நானும் வந்து படுத்துக்கிட்டேன்னா அப்ப குழந்தைங்களை யார் பார்த்துப்பாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம். ஆனா நம்ம குழந்தைக்கு என்ன அப்படின்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா, நம்ம மருமக என்னன்னா மருமக, பேத்தி என்னன்னா பேரன் என்னாங்க நமக்கு தோணாது. ஏன்னா இதுவும் நம்ம எக்ஸ்டெண்டட் செல்ஃப். அதனால வந்து கலாவதி மாதாஜி சொல்றது என்னமோ ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா கண்டிப்பா நம்ம ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா நடைமுறையில ஏத்துக்கிறதுன்றது வார்த்தை இல்ல, ஆக்ஷன். நம்ம எஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் ஜுரம் வந்துச்சு, 3ஆவது நாள் வந்துச்சுன்னா, அச்சோ எனக்கு உடம்பு மேல ஆசை எல்லாம் இல்லை, சேவை பண்ண முடியலன்றதுதான் எனக்கு வருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். உள்ள சேவையா? சாப்பிட முடியலையே, சேவையும் இருக்கும், பட் பெரும்பாலும் அதுதானா? இல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. அதனால ஜீசஸ் கிரைஸ்ட் இஸ் கிரேட், எக்ஸலண்ட் வைஷ்ணவா. ஏன்னா மத்தவங்களுக்கோசரம் அவர் வந்து சிலுவையிலே தொங்கினார், ரைட்? மத்தவங்களுக்கோசரம் நம்ம ஒரு பழி ஏத்துப்போமான்னு திங்க் பண்ணுங்க. சிலந்தே இல்லைன்னா வேணாம். ஒருத்தங்க வந்து நீங்க வந்து தப்பா பேசிட்டீங்க அப்படின்னா, இல்ல மாதாஜி நான் எப்படி தப்பா பேசினேன், நான் கரெக்டா தான் பேசினேன், நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். பழியை கூட ஏத்துக்க மாட்டோம், பாவத்தை நம்ம எங்க மேல இருக்க ஏத்துக்கிறது? தப்பையே நம்ம ஏத்துக்க மாட்டோம் மாதாஜி. அது கரெக்ட். மல்லிகா மாதாஜி சூப்பரா சொன்னாங்க, நம்ம மேல இருக்கிற தப்பே ஏத்துக்கல மாதாஜி, நீங்க வேற மத்தவங்கள பத்தி பேசுறீங்களே அப்படின்னு. சோ இப்ப என்ன சொல்றாருன்னு, ஜீவேரா பாப்பலானா மோனிகாரோ நரக போகா சகல ஜீவேரா பிரபு குச்சாயா பவரோகா. ஓ இது ரொம்ப செல்வதாச பெருசு, இது பெருசு. we will stop. இது நாளைக்கு எடுக்கலாம், ஏன்னா இது பியூட்டிஃபுல் பர்பட். இது படிச்சு இதோட நிறுத்தம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஐம் வெரி ஹாப்பி அந்த தாட் கலாவதி மாதாஜிக்கு வந்துச்சு. பட் தாட்டுக்கும் ஆக்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இது ஏன் நான் இவ்வளவு நேரம் ஸ்ட்ரெஸ் பண்ணேன்னா, நம்ம அவங்க சொன்ன மாதிரி ஈஸியா நம்மளுக்கு தோணும் நிறையது, ஆனா பிராக்டிக்கலா பண்ணணும் அப்படின்றச்சே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இதுல வந்து சின்ன விஷயம், நம்ம வந்து 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் கூட நம்மளுக்கு ஈஸியா தெரியும். ஆனா பிகினிங்ல அந்த 4 ரெகுலேட்டரி 4ல 3 விட்டுருங்க. ஓகே, பட் அந்த சிம்பிள் மீட் ஈட்டிங்கே நான் இப்ப கூட சொல்வேன், நான் ஐ வாஸ் ஹார்ட் கோர் நான் வெஜிடேரியன். ஃபர்ஸ்ட் டே அந்த பிரின்சிபல்ல சொல்லி இருந்தாங்கன்னா, நான் இத்தனைக்கும் பகவத்கீதா சின்னப்பத்துல இருந்து படிக்கணும்ன்ற ஆசை இருந்தாலும், இது ஃபர்ஸ்ட் கண்டிஷனா எனக்கு வந்து இருந்துச்சுன்னா அப்படியே யூ டர்ன் பண்ணி போயிட்டு இருப்பேன். சேம் வித் ஐஸ்வர்யா மாதாஜி. அதனாலதான் ராமகிருஷ்ண பிரபு இன்ஃபேக்ட் இதுதான் வந்து ஒரு குருவோட பியூட்டின்றது. அவர் ஃபர்ஸ்ட் டேல இருந்து அவர் வந்து ப்ராப்பர் ரைட், அவர் பிராமணரா இருந்தாரு, அவர் டச்சே பண்ணல, சுவாசமும் பண்ணல முட்டெல்லாம். ஆனாலும் அவர் வந்து எப்படி ஒரு மூட புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாரு. லெவல் 1ல பேசவே பேசாதீங்க, நம்ம அப்பதான் முந்திரி கொட்ட மாதிரி பெருசா நான் இது ஒரு பாவம் இல்லையா, பக்தி இல்லையா, அடுத்த நாள் அட்டெண்டன்ஸ் அவ்வளவுதான் 100 இருக்கிறது அப்படியே 80க்கு விழுந்துடும். அது இன்னும் 80 கூட இல்ல 40க்கு விழுந்துடும். ரைட், ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், நமத்தாச்சு என்ன தப்பா பேசினா, நான் தப்பா பேசல, ஆனா கரெக்டாவும் இல்ல, அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வெயிட் பண்ணும். பொய் சொல்லணும்னு சொல்ல, ஹோல்ட் பண்ணிட்டு அதை அப்புறமா சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துவ்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய்.